நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷின் அதிகமாக வர கம்ப்ளைண்ட்டு இந்த ஒயரிங் பார்த்தீங்க அப்படின்னா எலி கடிச்சு ஃபுல்லாக டேமேஜ் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வீட்டில் எலி ஃபுல்லாக டேமேஜ் பண்ணியிருக்கு. நல்ல வேலைக்கு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஸ் நியூட்ரல் மேக்ஸிமம் டச் ஆகலை. அதனால் ஒயரிங் ஃபுல்லாக நம்ம மாற்றிட்டு ஃபுல்லாக ரன் பண்ணியாச்சு. இந்த எலி இஷ்யூவை தடுக்கணும் அப்படின்னா எப்போயுமே ஃபஸ்ட்டு நீங்கள் புதுசாக வாஷிங் மிஷின் இன்ஸ்டால் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டால் பண்ணுற டெக்னீஷியன்ட்ட சொல்லி கண்டிப்பாக கீழே வலை அடிக்க சொல்லுங்கள். வலை அடித்தா மட்டும்தான் எலி ப்ராப்ளத்துலேருந்து உங்கள் வாஷிங் மிஷினை காப்பாற்ற முடியும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வாஷிங் மிஷினில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, செமி ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு எந்த வாஷிங் மிஷினாக இருந்தாலும் சரி 90% கம்ப்ளைண்ட் எலினால தான். 10% தான் வேறு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் வரும். மேக்ஸிமம் ஃபோர்டு ஃபெயிலியர் ஆகிடுது. எலி கடிச்சிட்டாலும் என்னென்னா பேஸ் நியூட்ரல் சப்போஸ் டச் ஆகிருக்குன்னு நீங்கள் தெரியாமல் ஆன் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக போர்டு ப்ராப்ளம் வரும். போர்டு மாத்திராப்புல தான் இருக்கும். ஒயரிங் கம்ப்ளைண்ட்னாலே கிட்டத்தட்ட 500-600 குறைஞ்சது வரும். அதனால் கண்டிப்பாக இன்ஸ்டாலேஷன் புதுசாக நீங்கள் வாஷிங் மிஷினை பண்ணும்போதே கீழே கம்பி வலை கண்டிப்பாக 2 லேயர் போட்டு கண்டிப்பாக கீழே ஸ்க்ரூ பண்ணாலும் சரி, இல்லை மடக்கி விட்டாலும் சரி, கண்டிப்பாக அந்த மாடுக்க பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நீங்களே அழகாக ஸ்டாண்டு சைஸுக்கு கீழே அழகாக வச்சு அது மேலே அப்படியே தூக்கி வாஷிங் மிஷினை நீங்கள் வச்சு லைட்டாக மடிச்சு விட்டிங்கனாலே போதும். அப்படின்னா கீழே ஸ்க்ரூ பண்ணிங்கனாலும் போதும். இல்லை வர டெக்னீஷியன்ட்டே சொன்னாலும் அவங்களும் பண்ணி கொடுப்பாங்க. ப்ராப்பராக நீங்கள் பண்ணிங்கனாலே இந்த மாடு கம்ப்ளைண்ட்டு கண்டிப்பாக வராது. நம்ம இப்போ இதை சரி பண்ணி இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு 2 நாய்கள் இருக்குது.